ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 16 பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இப்போ ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பகவத்கீதையில 13ல இருந்து 18 வரைக்கும் ஞானங்கள் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். ஞானம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த ஜட உலகத்திலேயே இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன் பகவான் கூட இல்ல, பகவான் லோகம் இன்னும் அடையல அப்படின்போது இந்த ஜட உலகத்துல முக்குணங்கள் இருக்கு. அந்த முக்குணங்களை பத்தி நல்லபடியா தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளுக்கு பிரச்சனை என்னன்றது தெரிய வந்துடும். நம்ம ஏன் இங்க இருக்கிறோன்ற காரணம் தெரிய வரும். அதுக்கப்புறம் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் அவங்க நம்ம எப்படி அடையணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த விஷயங்கள்லாம் தெரியும் போதுதான் நம்மளுக்கு பகவானை அடையும் மார்க்கம் என்னன்று தெரிய வரும். அதே மாதிரி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 13, 14 சாப்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா எதனால நம்ம இங்க சம்மந்தப்பட்டிருக்கோம், எப்படி அதுல சம்மந்தப்பட்டிருக்கோம், குணங்கள் பத்தில நம்ம பார்த்தோம். அப்புறம் நேற்றுக்கு புருஷோத்தம யோகம் பார்த்தோம். வேதங்களே மிகவும் ரகசியமான பகுதி, அதை தான் நம்ம புருஷோத்தம யோகத்துல பார்த்தோம். புருஷர்களில் உத்தமர், அதாவது எல்லா ஜீவாத்மாக்களும் புருஷர்கள். அதுல உத்தமர் எல்லாத்தையும் விட, அதாவது யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள், அப்புறம் பகவானோட லோகத்தில் உள்ள ஆத்மாக்கள், இது எல்லாத்துலயும் விட உயர்ந்தவங்க யாரு அப்படின்றது பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தியாயம் 16 பார்க்க போறோம். தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம் பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள், இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா நேற்றுக்கு நம்ம ஒரு மரம் பார்த்தோம் இல்லைங்களா? தலைகீழ இருந்த மரம், அது என்ன பண்ணு, அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ், குணங்களுக்கு ஏத்த மாதிரி குணங்களால நல்ல செழிப்போட இருக்கு, அதனால நிறைய செயல்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்ப என்ன மாதிரி குணங்கள்ல என்ன மாதிரி செயல்கள், அந்த தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது தெய்வீக இயல்புகள் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதன்படி நம்ம வாழ்க்கை நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? அப்ப அசுர இயல்புகள் என்ன, அதுக்கான பலன்களா அவங்க என்ன அடையிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது பாகுபாடு தெரியும் போது நமக்கு புரிதல் ஏற்படும். அப்ப நம்ம பக்தி சேவையில ஈடுபட ஆரம்பிப்போம் தெய்வீக இயல்புகள்ல இருந்து. அப்படிப்பட்ட விஷயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள், தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா, அதுதான் நம்ம பார்க்க போறோம். மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ண நிவேதிதா மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुः श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान् विदांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माताजी, हरे कृष्णा, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், நம்ம இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுல நம்ம 16 1 2 3 ஸ்லோகங்கள் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். தெய்வீக அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல பிரத்யேகமா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குணங்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? 3 வகையான குணங்கள் இருக்கு. அதுல சத்துவகுணம் தெய்வீக இயல்புகளை உடையது, அது ரஜகுணம் தமகுணம் அசுர இயல்புகளை கொண்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோங்களா? அப்ப அந்த இயல்புகள் அப்ப அவங்களோட செயல்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவத்கீதை நம்ம முழுமையா ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வேற எதுவும் வெளியில போய் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்ற விஷயமே இருக்காது. எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா அப்சல்யூட் ட்ரூத், அதாவது பகவான் அப்சல்யூட் ட்ரூத் இல்லைங்களா? பகவான் கம்ப்ளீட் அப்படின்னும் போது எல்லா விஷயங்களையும் இந்த பகவத்கீதையில நமக்கு நல்லபடியா கொடுத்திருப்பாங்க. குணங்களை பத்தி, அப்புறம் குணங்கள்ல உள்ள செயல்கள்லாம் எப்படி இருக்கும், பக்தி எப்படி பண்ணணும், என்ன செயல்கள் செய்யணும், எல்லாத்தையும் நமக்கு நல்லபடியா கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆழ்ந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம மனசுல எப்பயும் ரிமெம்பர் பண்ணி அதாவது சேர்னிங் ஆஃப் ஓஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன கேட்கிறோமோ அதை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நினைக்க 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 நம்மளுக்கு அதுல இருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்தம் கிடைக்கும். அதுதான் புரிதல். அந்த புரிதல் தான் நம்மள பக்தியில நல்லபடியா கொண்டு விடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா எல்லாத்தையும் உள்வாங்கி அதை நம்ம வெளியில பிரதிபலிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் 1 2 3 ஸ்லோகங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி, ஸ்லோகம் 1 2 3. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. विजयलक्ष्मी माताजी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. ओम श्री परमात्मने नमः। श्रीमद् भगवद गीता अथ षोडशोऽध्यायः दैवासुर संपत् विभाग योगः। श्री भगवानुवाच अभयं सत्त्व संशुद्धि ज्ञानयोग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्याग शान्तिरभैषुनम् दया भूतेष्वलोलुप्त्वम् मार्दवम् ह्रीरचापलम् तेजक्षमा धृती शौचम् अत्रोहो नातिनिता भवन्ति सम्पतं दैवीम् अभिजातस्य भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களோட கிராண்ட் டாக்டருக்கும் விருப்பம் இருந்ததுன்னா அவசியமா அவங்களே ஸ்லோகங்கள் வாசிக்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எங்களோட ரெக்வெஸ்ட். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளவு விஷயங்கள் பாருங்க. 12வது அத்தியாயத்துல 13ல இருந்து 20 ஸ்லோகங்கள் வரைக்கும் எப்படி இருந்தா பிடிக்கும் அப்படின்றதுல நம்ம நிறைய குணங்களை பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் 13வது ஸ்லோகத்திலையும் 8ல இருந்து 12 வரைக்கும் ஞானம்னா என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது நம்ம நிறைய விஷயங்கள் குணங்களை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ 1 2 3 16வது அத்தியாயத்துல முதல் 3 ஸ்லோகங்கள்ல என்ன மாதிரி இயல்புகள் தெய்வீக குணத்திற்கு இருக்கு அப்படின்றது. அப்ப இதெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுதான். சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு பக்தன் அப்படின்னும் போதே அவங்களோட நிலைப்பாடு ஹம்பிள்னஸ்ன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? பக்தியில ஸ்திரமா இருப்பாங்க, அதே சமயத்துல ஹம்பிளா இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அச்சமின்மை, எதற்கும் பயப்பட மாட்டாங்க. அதுதான் ஒரு பக்தனோட நிலைப்பாடு. ஏன்னா அவங்க சரியான பாதையில இருக்காங்க,
பகவானே பக்தி மூலியமா அவங்க திருப்தி பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும், அச்சமின்மை. அச்சம்ன்றது இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துலதான் உண்டு இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு ஆன்மீகத்துல ஏதாவது பயப்படுற விஷயம் இருக்கா அப்படின்னா கிடையாது. பகவான் சொன்னபடிக்கு நம்ம பகவானை பிரத்யேகமா குருவின் கைடன்ஸோட நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம என்ன நிலைப்பாட்டுல இருப்போம், அச்சமின்மை. இதற்கு உதாரணம் எப்பயுமே உதாரணத்தோட நம்ம பார்க்கும்போது இன்னும் புரிதல் அதிகமா இருக்கும் இல்லைங்களா. பிரகலாத் மகாராஜரை தான் நம்ம சொல்லுவோம். நிறைய சிரமங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில வந்துச்சு இல்லைங்களா. அவங்க தந்தை வந்து இவங்க பகவானையே தியானம் பண்ணதுனால, பக்தி பண்ணதுனால அவங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்தாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட சின்ன குழந்தை இருந்தப்ப கூட என்ன பண்ணல, அவங்க பயம் அப்படின்றது இல்லாம இருந்தாங்க இல்லைங்களா. அதாவது பக்தி, நம்பிக்கை இது மட்டுமே ஆதாரமா வச்சு அவங்க இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு, பயமின்மை அப்படின்றது ஏற்பட்டுச்சு இல்லைங்களா. அப்ப அதுதான் அடையாளம். நமக்கும் இந்த ஜட உலகத்துல நிறைய கஷ்டங்கள் வரும் சரிங்களா. அப்படி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், பகவான் மேல ஸ்திரமா பக்தி பண்ணி நம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னா எதை பார்த்தும் நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்றதுதான் சரிங்களா. ஏன்னா எல்லா கஷ்டங்களிலிருந்தும் பகவான் என்ன பண்ணாங்க, அவங்கள பாதுகாத்தாங்க இல்லைங்களா, ரொம்ப அன்போட. ஆனா எந்த இடத்துல ஆனா ஒரு பக்தனோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, எங்க மலையிலேருந்து தூக்கி போட்டா விழுந்துருவோமோ அப்படின்னு அந்த பயம் கூட இல்ல, சந்தேகம் இல்ல இல்லைங்களா. தூக்கி போடும்போது எந்த ஒரு பயமும் இல்லாம இருந்தாங்க. அப்ப அந்த பயமின்மை அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம் தெய்வீக இயல்புல அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் தனது நிலையை அப்புறம் கேட்கவும் இல்லை, பகவானே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை இல்லைங்களா. அதுதான் நம்பிக்கை சரிங்களா. அப்ப நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது இந்த ஜட உலகத்துல அப்படின் போது நம்மளோட கர்மத்தின் பலனை நம்ம அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப பக்தி மார்க்கத்துல ஈடுபடும் போது இப்ப நம்ம நிறைய நாம சங்கீர்த்தனம் பண்றோம், பிரசாதம் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி நிறைய பகவானை பத்தின விஷயங்கள், பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அந்த பாபங்கள் குறையும் சரிங்களா. ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி முன்னேற்றம் கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள நிலைப்பாடை வந்து நம்ம வந்து பெருசா எடுத்துக்காம பகவானை அடையும் அந்த மார்க்கத்துல ஸ்திரமா இருக்கணும். அதுதாங்க சரிங்களா. அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அடையாளமாவும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அச்சமின்மைன்றது முழுக்க முழுக்க வந்து ஜட சம்பந்தப்பட்ட விஷயம். அதுல இருந்து விலகி இருக்கிறது தான் ஒரு பக்தனோட நிலைப்பாடா நம்ம இங்க பார்க்கிறோம். தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், அதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது நமக்கு என்ன ஏற்படும், தூய்மை. நிறைய பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பிறவிகள்ல பண்ணிருப்போம் இல்லைங்களா. அப்ப அந்த நிலைமை அந்த பாபங்கள்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும், தூய்மைப்படுத்தும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், அதே மாதிரி நிறைய நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம நல்லபடியா கேட்கணும். டிவோஷனல் சர்வீஸ்ன்றது 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் அதுதான் சரிங்களா. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் அதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சாலுமே நமக்கு அந்த தூய்மை ஏற்படும். அதுக்கப்புறம் ஞானத்தை நல்லபடியா விருத்தி செஞ்சுக்கணும். எப்படி, இந்த மாதிரி உத்தமமான உரையாடல்களை கேட்கணும். பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல் பகவத்கீதை. அதே மாதிரி நிறைய பியூர் டிவோட்டிஸோட உரையாடல் தான் பாகவதம் இல்லைங்களா. ஸ்டோரிஸ், பியூர் டிவோட்டிஸ் பத்தி நிறைய கேட்போம். அது மாதிரி சொன்ன எல்லாருமே ரொம்ப பியூர் டிவோட்டிஸ் சேஜஸ் எல்லாம். சுகதேவ் கோஸ்வாமி, சுத பௌராணிக்கர் எல்லாருமே, பிரம்மா இல்லைங்களா, நாரதர், வியாசர் எல்லாருமே வந்து ரொம்பவே உன்னத நிலையில உள்ளவங்க. அப்ப அவங்களோட உரையாடல்கள், ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கும்போது நம்ம ஞானம் என்னாகும், நல்லபடியா விருத்தியாகும். அப்புறம் தானம் பண்ணணும். நமக்குன்னு இருக்கிற விஷயங்கள் மட்டுமே, நம்ம பேசிக்கான ஆதாரங்கள் மட்டுமே தான் நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா. மற்றது எல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், தானம் பண்ணணும் அப்படின்றது. தானம் பண்றது நமக்கு என்ன ஏற்படுத்தும், நம்மளுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றதுதான். இப்ப பாத்தீங்கன்னா என்னன்னா, மனிதனோட இயல்பு எப்படி இருக்கும்னா, இது ஒரு எக்ஸாம்பிளா வந்து சொல்லுவாங்க. பிரபுபாதோட பர்பட்ல உண்டு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூட்டை அரிசி இருக்கு வெளியில அப்படின்னா, அதை வந்து இப்போ ஒரு குருவி பாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துக்கு அது பசி ஆத்திக்கும், அவ்வளவுதான் இல்லைங்களா. அதோட கோட்டை அவ்வளவுதான். அது தாண்டி எனக்கு என் பிள்ளைங்களுக்கு வேணும், பிள்ளைங்களுக்கும் எடுத்துட்டு போகும் இல்லைன்னு, அதாவது ஃபியூச்சரை நினைச்சது வந்து யோசிக்காது இல்லைங்களா. அந்த நேரத்துக்கு அதுக்கு தேவையானதை எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அது வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கணுன்ற எண்ணம் இருக்காது. அதே மாதிரி அனிமல்ஸும். ஆனா மனிதன் மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஒரு மூட்டை அரிசியை பார்த்தா அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க. எனக்கு நாளைக்கு வேணும், அடுத்த என்னோட பிள்ளைங்களுக்கு வேணும், இன்னும் 7 ஜென்மத்துக்கு வேணும், இப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, அத
சேகரிச்சு வச்சுட்டே இருப்பாங்க. ஆனா அது ஒரு உயர்ந்த தாத்பரியம் கிடையாது. ஏன்னா எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல எல்லா ஆத்மாக்களுக்கும் பகவான் என்ன பண்ணாங்க, ப்ரொவைட் பண்றாங்க எல்லா விஷயத்தையும். அப்படின் போது என்ன பண்ணக்கூடாது, நம்மளுக்கு மட்டும் எல்லாத்தையும் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நம்ம சேகரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு நல்ல ஒரு புரிதல் கிடையாது. அப்படியே சேர்த்து வச்சிருந்தாலும் நம்மளுக்கு அது சுக்கிருத்தி இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும் இல்லைங்களா? அப்ப அதுவும் நிலையானதும் அல்ல அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், நிறைய தானம் பண்ணணும். மற்றவங்களுக்கும் நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கும் நிறைய தானம் பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சுய கட்டுப்பாடு, அது எப்படி இருக்கணும், இந்த ஜட உலகத்திலிருந்து நம்மள விலக்கி வச்சுக்கணும் அப்படின்றதுதான். சரிங்களா? ஏன்னா இது நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு நல்ல விஷயத்த நம்மளுக்கு கொடுக்காது. என்ன பண்ணும், பிறப்பிறப்பு சுழற்சி நம்மள தள்ளி விட்டுடும். அப்படிப்பட்ட ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், சுய கட்டுப்பாடோட இருக்கணும். யாகம் செய்தல், கண்டிப்பா நம்ம எல்லாருமே யாகம் பண்ணணும். 16 சம்ஸ்காரங்கள் உண்டு மனிதர்கள் தன்னோட பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் செய்யறதுக்குன்னு. அப்ப அதுல இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் அடங்கும். அது எல்லாத்தையுமே மனிதன் என்ன பண்ணணும், அவசியம் செய்யணும். வேதங்களை கற்றல், வேதத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதுதான் நம்மளோட வழிகாட்டி. அதை நம்ம நம்பலனாலே நம்மளுக்கு மார்க்கம் தெரியாது. அதனால நம்ம வேதங்கள் என்ன பண்ணணும், நம்பிக்கையோட அதை நல்லபடியா நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். தவம், அந்தந்த கலியுகத்துக்கு இல்ல சத்தியுகத்துக்கு அந்தந்த யுகங்களுக்கு தவம் இருக்கு இல்லைங்களா? அதை நல்லபடியா நம்ம செய்யணும். எளிமை, எப்பயுமே எளிமையோட இருக்கணும். சரிங்களா? பக்தியில மட்டும் எளிமை, மனதளவிலையும் உடல் அளவிலையும் இருக்கணும். அஹிம்சை, யாரையும் துன்புறுத்துறதோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யாம எப்பயுமே அஹிம்சையா இருக்கணும். வாய்மை, எப்பயுமே உண்மையை பேசணும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, எதிர்பார்ப்பு இருந்தா கோபம் வரும் இல்லைங்களா? எதிர்பார்ப்பு இல்லாம பற்றற்று இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஏற்படாது, கோபமும் ஏற்படாது. துறவு, மனதளவில் துறவு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சந்நியாசம்ன்றது காட்டுக்கு தனியா எல்லாத்தையும் விட்டுட்டு போறது மட்டும் கிடையாது. துறவுன்றது மனதளவுல இந்த ஜட சம்பந்தப்பட்டது விஷயத்துல இருந்து விலகி இருக்கிறது. சாந்தி, அமைதியான நிலை. எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் சந்தோஷம் வந்தாலும் அமைதி, துக்கம் வந்தாலும் அமைதியான நிலையில இருக்கிறது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. நிறைய இதுதான் எல்லா அனர்த்தத்துக்கும் காரணமா அமைஞ்சிடும். சரி இல்லைங்களா? நம்ம யாரையாவது ஒருத்தவங்கள ஏதாவது ஒரு விஷயத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதை நம்ம சரியா அதை நம்ம கவனமா வச்சிடலன்னா என்ன ஆயிடும், அதுவே அவங்க மேல நமக்கு வெறுப்பு, கோபம் இதெல்லாம் கொண்டு அவங்களை நம்மளுக்கு பிடிக்காத நிலையில கொண்டு போய் தள்ளிடும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் குற்றம் காணக்கூடாது. அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து யாராவது குற்றங்கள் சொன்னாங்க அப்படின்னா நம்மளை பத்தி அதை நம்ம அப்படி இருந்து நம்ம பண்ணணும், அதை நம்ம மாத்திக்கணும். அப்ப குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இதுதான் ஆரம்ப நிலைன்னு சொல்லுவாங்க விரோதத்துக்கு. சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதையே நினைக்க நினைக்க அவங்க மேல விரோதம் வந்துடும். அதனால இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா உயிர்கள் மீதும் கருணை, நம்மளை சுத்தி உள்ள எல்லா உயிர்கள், மனிதர்கள் மட்டும் இல்ல எல்லா உயிர்கள் மீதும் கருணை. ஏன்னா எல்லாருமே பகவானோட குழந்தைகள் இல்லைங்களா? பிதா அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? எல்லா உயிரினங்களுக்கும் பகவான் தான் தந்தை அப்படின்னும் போது எல்லா உயிரினங்களுமே பகவானோட சம்பந்தப்பட்டது. அப்படின்போது கருணையா இருக்கணும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, பேராசைன்றது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போதும்ன்ற மனம் இல்லாம நிறைய ஆசைகளோட இருக்கணும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஆசையிலிருந்து விடுபட்ட தன்மை. கண்ணியத்தோட இருக்கிறது, வெட்கம், மன உறுதி, பக்தியில ஸ்திரமா இருக்கிறது. எந்த கஷ்டம் நஷ்டமோ சந்தோஷமோ எது வந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும், பக்தியில நிலைப்பாடோட இருக்கணும். வீரத்தோட இருக்கணும். பக்தி பண்றாங்க அப்படின்றதுனால உடனே யார் வேணாலும் நம்மள என்ன பண்ணிடக்கூடாது, நம்மள என்ன நம்ம பக்தி அப்படின்ற விஷயத்துக்கு வரும்போதே அது ஸ்திரமா எல்லாருக்கும் யாராவது இது சரியில்லை, இது சரியான மார்க்கம் இல்லைன்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல வீரத்தோட நல்ல கான்பிடன்ஸா, அதாவது சண்டை போறது கிடையாது, அவங்களுக்கு புரிதலை கொண்டு வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வீரத்தோட நம்ம இருக்கணும். மன்னிக்கும் தன்மை, யார் என்ன தவறு பண்ணாலும் அதை நம்ம மன்னிச்சிடணும். அதுக்கு அம்பரீஷ் மகாராஜர் நம்ம உதாரணமா பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குணமும் இருக்கணும். தைரியம், அதுவும் வேணும். இதுவும் நம்ம பகவானை பத்தி யாராவது இல்ல நம்ம சாஸ்திர பத்தி யாராவது புரிதல் இல்லாம ஏதாவது தவறா சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், தைரியமா அவங்க கிட்ட நம்ம ஆதாரத்தோட நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்புறம் தூய்மையா இருக்கணும், மனதளவிலையும் உடல் அளவிலையும். பொறாமையின்மை, இங்கேயும் பகவான் சொல்லிட்டாங்க, பொறாமைன்றது யாருக்கிட்டையுமே இருக்கக்கூடாது. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல்,
இதுவும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா? நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது நம்ம கிட்ட பகவானோட திறமை, பகவான் திறமையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்படின்னு நம்ம என்ன ஒண்ணு அச்சீவ் பண்ணாலும் அது பகவானோட அனுகிரகத்துலதான். அப்படின்னும் போது நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நல்லதா செஞ்சாலோ உடனே நம்மளுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் எதிர்பார்க்காம நம்ம இருக்கணும். இப்ப இது பார்த்தீங்களா, இது எல்லாமே தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உத்தமமான மனிதரை சார்ந்தவை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.4 ஸ்லோகம். माताजी जयंती माताजी हरे कृष्णा हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी। तम्बो दर्भोऽभिमानश्च क्रोधो पारुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदम् आशुरिम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। பிருத்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது தெய்வீக இயல்பு, அதை வச்சு நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம அசுர இயல்பு அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. சாஸ்திரம், பகவான் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? தற்பெருமை, எது செஞ்சாலும் எது நடந்தாலும் என்னால நடந்தது அப்படின்னு இருப்பாங்க. அகந்தை, அதே மாதிரி அந்த அகந்தை அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அப்புறம் வீண் அபிமானம், அதுவும் நிறைய இருக்கும் அவங்க கிட்ட. கோபம், அவங்களுக்கு கோபமும் அதிகமா இருக்கும். கொடூரமாவும் நடந்துப்பாங்க கோபம் வரும்போது. அப்புறம் அறியாமையில் இருக்காங்க. எப்ப பகவான் சாஸ்திரத்தின் நம்மளே அவங்களுக்கு அறியாமை தான் மிச்சம் இல்லைங்களா? அப்போ சரி தவறு தெரியாத அறியாமையிலும் அவங்க இருப்பாங்க. அப்ப இந்த இயல்புகள் எல்லாம் அசுர குணங்கள் உள்ளவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தவங்க பகவத்கீதை பாகவதம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு அதுல உள்ள பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நல்லபடியா உள்வாங்கி அந்த வகையில தன்னோட வாழ்க்கைய எடுத்துட்டு போகலையோ அவங்க எப்படி இருப்பாங்க? இந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சரி தவறு தெரியாது இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடைக்காம இருக்கு. அப்போ நாலேஜ் கிடைக்கலன்னும் போது அவங்க அறியாமையில இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி கோபம், வீண் அபிமானம், அகந்தை, கொடூரமா நடந்துக்கிறது, தற்பெருமை, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களோட குணங்களா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 16.5 ஸ்லோகம். ஜானகிராமன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. निवेदिता माताजी हरे कृष्ण माताजी। दैवी संपत् विमोक्षाय निबन्धायासुर माशुष संपदं दैवीम् अभिजादितो असि पांडवा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா? இது எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 26 இருக்கு. குணங்களை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதுல மொத்தம் 26 அம்சங்கள் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ 16.5 ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. தெய்வீக குணங்கள் என்ன பண்ணும்? நமக்கு பகவானை காட்டி கொடுக்கும், பகவானை அடி மார்க்கத்தை நமக்கு கொடுக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம மறுபடியும் ஒரு தடவை அந்த 16ல 1 to 3 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம படிச்சோம்னா அது எல்லாமே இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து விலகி இருக்கிறது, பேலன்ஸ்டா இருக்கிறது, பக்தி பண்றது, பகவானை அடையிற மார்க்கம் இல்லைங்களா? ஆனா இந்த அசுர குணங்கள் அதெல்லாம் என்ன பண்ணும்னா பற்றோட செய்யற காரியங்கள், அதுவும் தர்மம் அதர்மம் தெரியாம செய்யற காரியங்கள் இல்லைங்களா? அப்ப அது நம்மள என்ன பண்ணும்? பந்தப்படுத்துனது இந்த ஜட உலகத்திலே நித்தியமா பிறப்பிறப்பு சுழற்சியிலே டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் அவங்களுக்கு மிச்சமா இருக்கும். அப்ப அசுர குணங்களை பந்தப்படுத்துபவை. பாண்டவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். இதனால பகவான் இப்ப அர்ஜுனருக்கு ஒரு விஷயங்கள் சொல்றாங்க, நீ தெய்வீக குணத்தோட தான் இருக்குன்னா. ஏன்னா இப்ப அவங்க போர் பண்ணணும் இல்லைங்களா? போர்ன்றது என்னது? கோபத்தை வெளிப்படுத்தணும், எல்லாரையும் அழிக்கணும். அப்ப அது அசுர சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குமே. அப்ப மறுபடியும் அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், மறுபடியும் அர்ஜுனருக்கு ஒரு கொஸ்டின் வந்துடும் இல்லைங்களா? இப்ப நீ இப்ப போர் பண்ணணும்னு சொல்றீங்களா, வேணான்னு சொல்றீங்களா கேட்பாங்க இல்லைங்களா? பகவான் சமாதானப்படுத்துறாங்க, நீ தெய்வீக குணத்தோட தான் இருக்க. ஏன்னா எதனால போர் பண்றாங்க அர்ஜுனர்? தன்னோட விருப்பத்துக்காகவா? இல்ல, பகவானுக்காக, தர்மத்துக்காக. அப்படின் போது அது தெய்வீக குணமோட இயல்பு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 16.6 ஸ்லோகம். ராமகிருஷ்ணன் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. दव भूत सरगुलोके
सिमेन् दैव असुर एव च दैव विस्तार प्रोक्त असुरं पार्थ मे शृणु. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளின் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். சரிங்களா? அப்ப 2 டைப் லிவிங் என்டிட்டிஸ்ல நேத்திக்கு பார்த்தது 2 டைப் ஆஃப் ஆத்மாக்கள். ஒருத்தவங்க ஜட உலகத்தில் உள்ளவங்க, ஒருத்தவங்க எல்லாம் நல்லபடியா அந்த மனதையும் புலன்களையும் பகவான் மேல் நிலைநிறுத்தி பக்தி சேவையில் ஈடுபடுற நித்திய சூரிகள் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இந்த ஜட உலகத்துல உள்ள ஆத்மாக்கள் 2 வகை பாக்குறோம். அவங்கள யாருன்னா, ஒருத்தவங்க தெய்வீகமானவங்க, ஒரு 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 டைப் ஆஃப் பீப்புள்ஸ். இன்னும் சிலவங்க எப்படி இருப்பாங்கன்னா அசுர குணத்தோட இருப்பாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நிறைய ஸ்லோகங்கள் நம்மளுக்கு பகவான் வந்து தெய்வீக இயல்பை கொடுத்திருக்காங்க. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அப்ப அசுர குணத்தில் உள்ளவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும், செயல்கள் எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம். அது 16.7 ஸ்லோகம். विजयलक्ष्मी माता जी हरे कृष्णा. प्रवृत्तिं च निवृत्तिं च जनाना विदुरासुरा न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. हरे कृष्ण माता ஹரே जी. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப அசுர குணமுடையவர்களோட இயல்பு எப்படி இருக்கும்? என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது. வேதம் தெரியாது, பகவான் தெரியாது, தர்மம் என்னன்றது தெரியாது இல்லைங்களா? அப்ப இப்ப நமக்கு தெரியுதே, விக்கர்மா செய்யக்கூடாத விஷயங்கள், அதர்மம், அகர்மா செய்யக்கூடிய விஷயம், பகவானுக்கு பக்தி சேவை, கர்மா பந்தப்படுத்தும் விஷயம் அப்படின்னு தெரியுது. குணங்கள்ல சத்துவகுணம் நம்ம எடுத்துக்க வேண்டிய குணம், ரஜகுணம் தமகுணம் நம்ம விளக்க வேண்டிய குணம் அப்படின்னு தெரியுது. பகவான் மேல பக்தின்றது நம்ம வெறும் மெடிடேஷன் மட்டும் இல்ல, என்ன பண்ணணும், நம்ம பகவான் மேல மலர்ந்தி நிலைநிறுத்தி சேவை செய்யணும். அன்பை வெளிப்படுத்துறது தான் சேவை. அப்படின்னும் போது 9 வகையான சேவைகள் இருக்கு. அப்போ நம்ம பகவானுக்கு சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த 18 நாட்கள்லயே பகவத்கீதையில நம்ம இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சிருக்கோம் பகவானோட அனுகிரகத்துல. அப்படின்னும் போது அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னன்னு தெரியாது. தூய்மையான நடத்தையோ, அப்ப தெரியாத பட்சத்துல அவங்களுக்கு நன்மை தீமை தெரியாது. அப்ப தூய்மையா இருக்க மாட்டாங்க, முறையான நடத்தை இருக்காது, வாய்மை இருக்காது இல்லைங்களா? இதெல்லாம் அவங்களோட இயல்பா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 16.8 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा. हरे कृष्ण प्रभुजी. असत्यम अप्रदिष्टम ते जगत आहुर अनीश्वरम अपरस्पर संभूतम किम मन्यत् काम हेतुकम. हरे कृष्ण प्रभुजी. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன நம்புறாங்க, என்ன அவங்களோட நிலைப்பாடு? இப்ப நமக்கு தெரியுது பகவான், வேதம் இதெல்லாம் தான் ஆதாரம் தெரியுது. ஆனா அவங்களுக்கு இது 2த்துலயும் நம்பிக்கை இல்லை. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த உலகம் பொய் அப்படின்றத நினைப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த பிரத்யட்சமான பிரமாணம் பாக்குறோம் இல்லைங்களா? புலன்களால என்ன தெரியுதோ அதைதான் அவங்க நம்புவாங்க. அப்படின்னும் போது இதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னா அது யாராவது உருவாக்குனவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இந்த உலகம் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு, நம்ம எல்லாம் இருக்கோம். நம்ம எல்லாம் படைச்சது யாருன்னு பார்த்தோம்னா அது ஒரு உயர்ந்த சக்தியா தான் இருக்கும். அப்ப பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த ஒரு கண்ணோட்டம் கூட அவங்களுக்கு இல்லாம என்ன பண்ணுவாங்க, இந்த உலகம்லாம் பொய் அப்படின்றத நினைக்கிறாங்க. சரிங்களா? அஸ்திவாரம் இல்லாதது, எதுவுமே ஆதாரம்லாம் கிடையாது, அது பாட்டுக்கு இயல்பா உருவாகி அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நினைப்பாங்க. அப்படின்னும் போது இந்த பூமி சூரியன் எல்லாம் நிலைப்பாட்டுல இருக்கு இல்லைங்களா? இயல்பா அது பாட்டுக்கு அதோட வேலைகளை எந்த தடங்களும் இல்லாம செஞ்சுட்டு இருக்குங்களா? அப்ப இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு உயர்ந்த சக்தி இருக்கும் இல்லைங்களா? ஆனா அதுல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, அஸ்திவாரமே இல்லை அப்படின்றதுல இருப்பாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் என்று எவரும் இல்லை. இப்ப நம்ம ஸ்கூல்ல படிச்சப்ப பிரின்சிபாலும் டீச்சர்ஸும் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்கூல் எப்படி இருக்கும்? அது பசங்க கண்ட்ரோல் இல்லாம இருப்பாங்க. ஆபீஸ்க்கு நம்ம போறோம், கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் இல்ல, கட்டுப்படுத்துறதுக்கு யாரும் இல்லைன்னா நம்ம சரியான நேரத்துல போவோமா, வருவோமா, வேலைகள்லாம் சரியான நேரத்துல முடிப்போமா? கிடையாது இல்லைங்களா? வீட்லயும் அதே மாதிரிதான். அப்ப இந்த மாதிரி கட்டுப்படுத்தப்படும் கடவுள் என்று எவரும் இல்லை அப்படின்னும் போது அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
இஷ்டப்படி இருப்பாங்க இல்லைங்களா? இப்படிதான் ரூல்ஸ், இந்த மாதிரிதான் வாழணும், அந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம பகவான் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இல்லாதனால பயம் இல்லாம இருப்பாங்க. அது வந்து வேற விதமான பயமின்மை, சரிங்களா? அது இன்னொரு அறியாமையினால வர பயமின்மை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, கட்டுப்படுத்தும் கடவுள் இல்லைன்னும் போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள் இஷ்டப்படி செய்யறது, அதர்மம் தர்மம் அதெல்லாம் தெரியாம தர்மம் அதர்மம் இதெல்லாம் வந்து அவங்க ஈடுபடுவாங்கன்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? காம இச்சால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து ஆசையினால் உருவானதுதான் அப்படின்றத மட்டுமே அவங்க பிரதானமா எடுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 16.9 ஸ்லோகம். माताजी। ஹரே कृष्ण माताजी, हरे कृष्णा। एतां दृष्टिम् अवस्थभ्य मनोल्पबुद्धयः प्रभावन्ति विप्रकर्माण क्षयाय जहतो हितः। हरे कृष्ण माताजी। இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்ப உயர்ந்த ஒரு சக்தி இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க, கடவுளே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஏற்படும்? அவங்க இஷ்டப்படி அவங்க செயல்களை செய்வாங்க இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க? யாருக்கும் பாபம் செய்யறோமோ, கெட்டது நடக்குதோ அப்படிலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ, தன்னோட விருப்பம் என்னவோ அதை அடையறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த ஒரு விஷயத்திலயும் அவங்க ஈடுபடுவாங்க. அப்ப என்ன மாதிரி விஷயத்தை செய்வாங்களாம்? உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப கூட நம்மளை சுத்தி உள்ள நிறைய விஷயங்கள் நம்ம இப்படிதான் பாக்குறோம். பகவான் மேல சாஸ்திரம் மேல நம்பிக்கை இல்லைன்னுவாங்க. அவங்க ஆசைகள் ஏதாவது இருக்கும், அதுக்கான சக்தி அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க? யாருக்கு என்ன நன்மை தீமை நடந்தா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க? பலனற்ற, அதனால ஒரு பலனுமே இருக்காது, ஆனாலும் கொடூரமான செயல்களை ஈடுபட்டு இருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.10 ஸ்லோகம். सुचित्रा माताजी, हरे कृष्णा। निवेदिता माताजी, हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। कामम् आश्रित्य दुष्पूरं दम्भमानमदान्विताः मोहात् गृहीत्वा सत्ग्राहान् प्रवर्तन्तेषु सिव्रताः। हरे कृष्ण माताजी। அசுரத்தன்மை உடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, திருப்தின்றதே இருக்காது இல்லைங்களா? ஆசைகள், இந்த ஜட உலக ஆசைகள் எதா இருந்தாலும் அதுல என்னன்னா ஒரு போதும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்காது இல்லைங்களா? அப்போ அதுல வந்து பகவான்கிட்ட தஞ்சமடைய மாட்டாங்க. எல்லாரையும் ரொம்ப அன்போட பாத்துக்கிற பகவான்கிட்ட தஞ்சமடையாம என்ன பண்ணிடுவாங்க? அவங்க ஆசைகள் கிட்ட அவங்க அடிமையா இருப்பாங்க. கேட்டா நான் யாருக்கும் அடிமையா இல்லைன்னுவாங்க இல்லைங்களா? ஆனா எதுக்கு அடிமையா இருப்பாங்க? தன்னோட ஆசைகளுக்கு அவங்க அடிமையா இருப்பாங்க. அப்ப கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் எல்லாரும் தன்னை நல்லபடியா புகழணும், எல்லாரும் தன்னை உயர்வா நினைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க? அது ஒரு மயக்கத்தை கொடுக்கும் உங்களுக்கு இல்லைங்களா? கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். அப்ப எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நம்ம எல்லாரும் புகழ்ச்சியா நினைக்கணும்னு நினைச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன செயல்கள் வேணாலும் அவங்க செய்வாங்கன்னு பாக்குறோம். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில், அப்ப தூய்மையற்ற செயல்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அவங்க ஆசைப்படுற விஷயம்லாம் பகவான் இல்லைன்னாலே அது எல்லாமே நிரந்தரமற்ற விஷயங்கள் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நிரந்தரமற்ற பொருட்களால் என்ன பண்றாங்க? அவங்க கவரப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா? நம்மளும் ஏதோ ஒன்று ஆசைதான் பட போறோம் இல்லைங்களா? மனம் ஆசைப்படாம இருக்காது. அப்படின்னும் போது இந்த அழியக்கூடிய, அப்புறம் நம்மள பந்தத்தில் ஈடுபடக்கூடிய பிறப்பு சுழற்சியில வச்சிருக்கக்கூடிய ஆசைகள்ல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? நம்ம மனத்தை செலுத்தக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? நித்தியமா நம்ம கிட்ட எப்பயும் காருண்யத்தோட இருக்கிற பகவானோட குணங்கள், லீலைகள், அவங்களோட ஃபார்ம், நேம் இதெல்லாம் ரொம்ப உயர்ந்தது இல்லைங்களா? எல்லாருக்கிட்டையும் ரொம்ப காருண்யத்தோட இருக்காங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவான், உயர்ந்த பகவான் இருக்கும்போது நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்மளோட மனத்தை நம்ம செலுத்தக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பகவான் மேல நம்ம மனதை நிறுத்தி பகவான் கிட்ட தஞ்சமடையலாம். இந்த மாதிரி ஆசைகள் திருப்தி அடையாத
ஆசைகள்கிட்ட தஞ்சம் அடைஞ்சு இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் ஈடுபடுறதை விட உயர்ந்த மார்க்கம் என்ன? பகவான்கிட்ட நம்ம மனதை நிலைநிறுத்தி ஆசைப்படணும். ஆனா பகவானையே ஆசைப்படணும். அப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பகவானை அடைய முடியும். ஆனா அசுர இயல்புகள் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டுருவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 16.11-12 ஸ்லோகங்கள். जय श्री माताजी हरे कृष्णा हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மத்தாஜி. चिन्ताम् अपरिमेयां च प्रलयायान्तम् उपाश्रिताः कामोपभोगपरमा एतावत् इति निश्चिताः आशाभाषसदैर्बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यानीनार्थसञ्चयान्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மத்தாஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கிறோம்? தெய்வீக அசுர இயல்புகள் பார்க்கிறோம். தெய்வீக விஷயங்கள் நம்ம முதல் 3 ஸ்லோகங்கள்ல பார்த்துட்டோம். சரிங்களா? இப்ப நமக்கு பகவான் அசுர இயல்புகள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்றத நம்ம உபதேசங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல அசுர இயல்புகள் உள்ளவங்களது எப்படி இருக்கும்? மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. தன்னோட புலன்களை நல்லபடியா திருப்தி செஞ்சுக்கணும், சொகுசா இருக்கணும், ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கணும், இப்படின்றதுல அவங்க என்ன பண்ணுவாங்க? ரொம்ப ஈர்ப்போடு இருப்பாங்க. அப்போ புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ளவர்கள் அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அப்போ ஒரு ஆசை இருந்தா அதுவே அடையுமோ அடைய மாட்டோமோ என்பது கவலை இருக்கும் இல்லைங்களா? எண்ணற்ற ஆசைகள் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன இருக்கும்? எண்ணற்ற கவலைகள். அதுதான் எவ்வளவு ஆசையோ அவ்வளவு கவலைகள். அதுதான் ரிசல்ட்டா இருக்கும். அப்ப இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அப்ப கவலைகள் இருந்தா அமைதியும் சந்தோஷமா இருக்குமா? இருக்காது. மன நிம்மதி இருக்குமா? இருக்காது. அப்போ ஒரு ஆசை அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஆசை தான் போயிட்டு இருப்பாங்க. அந்த ஆசை அவங்க அடைஞ்சதை பத்தி அவங்க சந்தோஷப்படுறது கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? இறுதி வரை, வாழ்க்கை இறுதி வரைக்கும் பகவானி சாஸ்திரத்தையும் நம்பாம ஃபாலோ பண்ணாம இருக்கும்போது அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அதனாலதான் இப்ப உலகம் எதுல இருக்கு? ஸ்ட்ரெஸ்ல இருக்கு இல்லைங்களா? ஏன்னா ஸ்ட்ரெஸ் இது ரிலீவ் பண்றது என்னது? நம்மளோட பகவத்கீதை. அதை விட்டுட்டு வேற எங்கேயோ போய் என்ன பண்ணுவாங்க? எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸை போக்கணும்னு சொல்லிட்டு நிறைய காசெல்லாம் செலவு பண்ணிட்டு வேற ஆதாரம் இல்லாத விஷயங்களை அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி இருக்கிறது உயர்ந்தது கிடையாது. நம்மளோட பகவான் சாஸ்திரம் இதை நம்ம நம்பினாலே நம்மளுக்கு நித்தியமான அமைதி, நித்தியமான சந்தோஷம் கிடைக்கும். அப்போ அசுரர்கள் எப்படி இருப்பாங்க? இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள கடைசி வரைக்கும் அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு கவலைகள் இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு அவங்க சொல்லுவாங்க, நான் எதுக்கும் பயப்படல, நான் யாருக்கும் கட்டுப்பாட்டுல இல்லைன்னு. ஆனா அவங்களோட ஆசைகளுக்கும் அவங்களோட புலன்களுக்கும் அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? அடிமைகளா இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க? பந்தப்பட்டு இருக்காங்க. காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி. சரிங்களா? ஆசைகள் அது கிடைக்காத பட்சத்துல கோபம், இதுலயே அவங்களோட வாழ்க்கை இருக்கும். அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் ஆசைப்படுவாங்க. அது நியாயமா கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. இல்ல அப்படின்னா அநியாயம் பண்ணியாதான் அதை வந்து அவங்க அடைவாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அநியாயமான வழிகளில், அதர்ம வழிகளில் அவங்க என்ன பண்ணுவாங்க? செல்வத்தை சேகரிக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன குணத்துல இருப்பாங்க? ரஜோகுணம், தமோ குணத்துல அசுர இயல்புகள்ல இருப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மத்தாஜி 16.13-15 ஸ்லோகங்கள். Yes, Mataji. जयंती माताजी हरे कृष्णा हरे कृष्ण माताजी. மத்தாஜி. इदम् अद्य मया लब्धम् इमं प्रपश्ये मनोरथम् इदम् अतीतम् अभिमे भविष्यति पुनर्तनम् असौ मया कदक् शत्रुर् हनिष्ये सबरानभि ईश्वरोऽहम् अहम् भोहि सिद्धोऽहम् फलवान् सुखी आट्यो बीजनवानस्मि कोऽन्योऽस्ति शत्रुषो मया यक्षे दास्यामि मोदिष्ये इत्यज्ञानविमोहितः. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மத்தாஜி. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். இப்படிதான் கால்குலேட்டிவா இருப்பாங்க இல்லைங்களா? இவ்வளவு சேர்த்து வச்சுட்டேன், இன்னும் எனக்கு இவ்வளவு தேவை, இதெல்லாம் நான் என்னோட திட்டம் இருக்கு, அதன்படி நான் வந்து எல்லாத்தையும் நான் அடைவேன் அப்படின்னு எல்லாமே அவங்கதான் சென்ட்ரலைஸ்டா இருப்பாங்க.
எல்லாமே ஆனா என்னது இயற்கை கர்மாவோட கண்ட்ரோல்ல இருக்கு, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு இல்லைங்களா? அப்படி திட்டங்கள் போட்ட இவங்களோட கண்ட்ரோல் நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னா நம்ம அது எந்த திட்டமே ஃபெயிலியர் ஆகக்கூடாது இல்லைங்களா? ஆனா எல்லா திட்டங்களுமே நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்னா கிடையாது இல்லைங்களா? அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு நம்மளை விட உயர்ந்த சக்தி இருக்கு. அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, கர்மான்றது இருக்குன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அப்ப ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு புரிதல் இல்லாத போது அவங்க எப்படி இருப்பாங்க? இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டத்தின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் அது மென்மேலும் பெருகும். ஆனா டெத் அவங்களால தடுக்க முடியாது இல்லைங்களா? டெத் வரும்போது அவங்க என்ன பண்ணிடுவாங்க, எவ்வளவு இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு ஆத்மா என்ன பண்ண போகுது, இன்னொரு உடலே தான் இருக்க போகுது. ஆனாலும் நிரந்தரம் இல்லாத அந்த உடலுக்காக சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன பண்ணுவாங்க, நிறைய பிளான் பண்ணுவாங்க. அப்படி அந்த மாதிரி அவங்களோட நிலைப்பாடு இருக்கும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். இது விரோதம் வேற சம்பாதிச்சிருவாங்க மத்தவங்க கிட்ட. அதுலயும் அவங்களுக்கு நிறைய ஈடுபாடு இருக்கும். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இந்த ஒரு நிலைப்பாடும் இருக்கும். நான் தான் கடவுள் அப்படின்றதுல சிலவங்க இருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் அனுபவிக்கிறது நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களோட எண்ணம் இருக்கும். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை அப்படின்ற நிலைப்பாடும் இருக்கும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயங்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுவும் நம்ம உதாரணத்தோட பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு இவ்வளவு எதிரி இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இவங்களெல்லாம் நான் அழிக்க போறேன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப திட்டமிடுறது அதெல்லாம் நம்ம கம்சன் அவங்க என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரையே எதிரியா நினைச்சாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, அதற்கேத்த மாதிரி அவங்களை அழிக்கிறதுக்கு நிறைய செயல்களில் ஈடுபட்டாங்க. கடைசியில என்னாச்சு, அவங்க அழிஞ்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி நானே இறைவன், நானே அனுபவிப்பாளன். இதுலயும் பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் மேல விரோதம், என்னதான் எல்லாரும் வழிபாடு பண்ணணும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கேத்த மாதிரி செயல்கள் அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க. கடைசியில் அவங்களும் என்னன்னாங்க, அவங்களும் நரசிம்மர் அவதாரத்தினால அவங்க அழிஞ்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். செல்வாக்குமிக்க உறவினர்கள் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. ராவணனை நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம். அவங்க ரொம்ப பெரிய அதாவது குபேரர் அவங்ககிட்ட இருந்த மணி எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மிரட்டி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நிறைய உறவினர்களாலையும் அவங்க சூழப்பட்டிருந்தாங்க இல்லையா? அப்ப சக்தியுடனும் மகிழ்வனும் வேறு என்னை விட உயர்ந்தவங்க வேற யாரும் இல்ல, இருக்கலே நான் தான் சிறந்தவன். அதனால ராவணன் அசுரர்களே ரொம்ப சிறந்தவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தன்னையே மிக சிறந்தவன் அவங்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிலைப்பாடுகள்லாம் யாருக்கு இருக்கும், தன்னையே முன்னிலைப்படுத்தி என்னாலதான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் அசுர இயல்புகள் நம்ம பார்க்கிறோம். அதுல உதாரணங்களோட நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.16 16.17 ஸ்லோகங்கள். ராமகிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। अनेक चित्त विभ्रांत मोहजाल संप्रत परक्ष काम भोगेषु पथाथानि नरकेषु। 17 ஸ்லோகங்கள் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? सर माता जी। आत्मा संभवित स्थापत दान मान मद्वंत यज्ञन्ते नाम यजनिस्ते दम्बेन विधि உருவாக்கம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லோகத்துல படிக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் இது வரைக்கும் அசுரர்களோட நிலைப்பாடெல்லாம் நம்ம பார்த்தோம். திருப்தி அடையாத ஆசைகள்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்க அப்படின்றதெல்லாம். அப்படின்போது அவங்களுக்கு நிறைய கவலைகள் இருக்குங்களாம், குழப்பம் வேற இருக்குங்களாம். சரிங்களா? அப்ப மோகத்தின் வலையினால் அவங்க யாரோட வலையில இருக்காங்க, பகவானோட ஆதிக்கத்துல இல்ல, அவங்க தன்னோட ஆசைகளோட வலையில அவங்க சிக்கிட்டு இருக்காங்க, அதுல இருந்து வெளியில வர தெரியாம. அப்போ புலனின்பத்தில் பலமாக பட்டுடையவர்களாக. எதனால இந்த ஆசைகள்லாம் அவங்களுக்கு, தன்னோட புலன்கள் எல்லாம் திருப்தி பண்ணிக்கிறதுக்காக இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அதர்மம் செய்யும்போது, நியாயப்படி கிடைக்கலன்னா அதர்மம் செய்யும்போது அவங்க என்ன பண்றாங்க, நரகத்தில் வீழ்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு எல்லாரும் தன்னை நல்லா நினைக்கணும், கௌரவமா இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க இல்லைங்களா? தன்னில் திருப்தி உற்று
எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் வேதம் பகவான் இதெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது, ஃபாலோ பண்ணவே விருப்பமே இருக்காது. சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களே செய்கின்றனர். இப்போ ஒன்றும் இல்லை, ரோட்லயே நம்ம டிராவல் பண்றோம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்ல இருக்கும்போதே நம்மளுக்கு யாரும் அதை ஃபாலோ பண்ணாதப்பே நம்மளுக்கு சிரமமா இருக்கு. அப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாம நம்ம ரோட்ல டிராவல் பண்ணோம்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பா யாரும் நிம்மதியா டிராவல் பண்ண முடியாதுங்களா, சேஃபாவும் பண்ண முடியாது, அதே சமயம் நம்ம அடைய வேண்டிய இடத்தையும் சரியான நிலைப்பாட்டுல அடைய முடியாதுங்களா. அப்படி இருக்கும்போது சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணலாம் என்ன ஆகும்? வேதம் தெரியல, பகவான் தெரியலன்னா சட்டத்திட்டம் தெரியாது, சுப்ரீம் பவர் தெரியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க? அவங்க சரியான மார்க்கத்துல இல்லாம ரொம்ப என்ன பண்றாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க. பிறப்பிறப்பு சுழற்சி மட்டும் இல்ல, அதர்மம் பண்ணும்போது அவங்க நரகத்துக்கும் போய் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.18 ஸ்லோகம். श्रीधर प्रभु जी हरे कृष्णा। हे कृष्णा अहंकारं फलं दर्पं कामं क्रोधं स संश्रिता मामात्मवर्तेषु देहेषु प्रत्विषन्तो अभ्यासुयकाः। हरे कृष्णा। அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள். அப்ப எதுல எல்லாம் அவங்க இருக்காங்க அடிமைகளா அப்படின்னு பார்த்தோன்னா, அகங்காரத்துல, பலம், தன்னோட பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லாரோட உடம்பிலும் யார் இருக்காங்க? இதயத்திலும் பகவான் இருக்காங்க இல்லைங்களா. தன்னோட எண்ணத்தினால தன் இதயத்துல உள்ள பகவானையும் நிந்திக்கிறாங்க, அதே சமயத்துல பிறரையும் துன்புறுத்தும் போது மத்த உடலில் உள்ள பரமாத்மாவையும் பகவானையும் நிந்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரியும். மொத்தத்துல எல்லாருமே அவங்க சிரமப்படுத்துறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னையும் சிரமப்படுத்திட்டு மத்தவங்களும் சிரமப்படுத்துறாங்க அப்படின்றது. அதுக்கு சிசுபாலன் அவங்களோட சரித்திரத்தை பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பிறக்கும் போது 3 கண்கள் 4 கைகளோட பிறந்திருப்பாங்க. சரிங்களா. அப்போ அவங்க அம்மா வருத்தமா இருப்பாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்கும், உன்னோட குழந்தை யாரு ஸ்பரிசம் பண்றாங்களோ ஒருத்தவங்க வந்து ஸ்பரிசம் பண்ணுவாங்க, அதனால அவங்க நார்மலான குழந்தை ஆயிடுவாங்க. ஆனா யாரால ஸ்பரிசம் பண்றாங்களோ அவங்களால மரணமும் ஏற்படணும். அப்ப எல்லாரும் வந்து குழந்தைய பார்க்கறாங்க, தொடுறாங்க. கிருஷ்ணரும் வந்து பாக்குறாங்க ஆசையா. அப்போ பகவான் தொட்ட உடனே அந்த குழந்தை இயல்பா மாறிடுது. அதுக்கப்புறம் அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிடுது, இந்த மாதிரி கிருஷ்ணராலதான் தன்னோட பிள்ளைக்கு மரணம் ஏற்பட போகுதுன்ட்டு. அப்போ உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னோட பிள்ளை என்ன பண்ணாலும் மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து கிருஷ்ணர் சொல்லுவாங்க, 100 தடவைக்கு வரைக்கும் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சிசுபாலருக்கு என்ன ஆயிடுதுன்னா, பகவான் மேல ரொம்ப பொறாம வந்துடுது. பொறாம, விருப்பு, குரோதம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா வந்துடுது. அவங்க பேரை கேட்டாலே அவங்களுக்கு கோபம் வர அளவுக்கு. அப்ப என்ன ஆகுது, ராஜசூரி யாகத்துக்கு யுதிஷ்டிர மகாராஜர் வந்து அவங்கள கூப்பிடுறாங்க. எல்லா அரசரையும் இன்வைட் பண்ணுவாங்க. அப்ப சிசுபாலரும் வராங்க. பகவான் நேர்ல பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த கோபம் இருக்கு இல்லைங்களா மனசுல, அது வெளிப்பட்ட உடனே அது என்ன ஆகும், கோபம் வந்தாலே மயக்கம் வந்துடும் இல்லைங்களா. அப்படின் போது அவங்களுக்கு என்ன செய்யறோம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரியாம எல்லாரையும் நிந்திக்கிறாங்க. சுத்தி உள்ள எல்லாரையும், பாண்டவர்கள், பீஷ்மர் எல்லாருமே நிந்திக்கிறாங்க, பகவானையும் நிந்திக்கிறாங்க. இப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவும் இல்லாம தான் என்ன பண்றோன்றது தெரியாம, அந்த கணக்கு 100 வரைக்கும் வந்துட்டோம்ன்றது கூட தெரியாம நிலைப்பாட்டுல இல்லாம 101வது தடவையா அவங்க வந்து தவறு பண்ணும்போது பகவான் என்ன பண்ணிடுறாங்க, சுதர்சனத்தை விட்டு அவங்கள வதம் பண்றாங்க. அப்போ அவங்க அழிஞ்சிடுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா. அதனால இந்த அசுரர்கள் இதுல இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் தன்னையும் நிந்திச்சு மத்தவங்களையும் நிந்திச்சுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.19 ஸ்லோகம். जानकीरामन प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। कृष्ण प्रभु जी। अहम त्वष क्रूरान संसारिषु नराधमान शापम यजस्रम अशुभान आशुरीश्व एव योनिषु। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण प्रभु जी। பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள். அப்ப கருணை இருக்காது, பொறாமையும் இருக்கும் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி உள்ள மனிதன் எப்படி இருப்பாங்களா, ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர எண்ணங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அப்ப யாரு, பகவான் நமக்கு கைடன்ஸ் கொடுத்தாச்சு சாஸ்திரத்தின் மூலியமா. அப்ப வேத தெரிஞ்சு நம்ம பகவானை
நம்ம ஏத்துக்கிறோம். பகவானை காட்டி கொடுக்கும் வேதம், பகவான் அடைய மார்க்கத்தை நமக்கு வேதம் தான் கொடுக்குது இல்லைங்களா? அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவங்க தெரிஞ்சுக்காம இருக்கும்போது என்ன பண்றாங்க, இவங்க ரொம்ப அசுர குணங்கள்ல அவங்க ஈடுபட்டு எல்லாரையும் நிந்திக்கிறாங்க, அவங்களையும் நிந்திச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், பனிஷ்மெண்ட் தான் கிடைக்கும் இல்லைங்களா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா அப்ப என்ன ஆவாங்க, நிறைய அதெல்லாம் பண்ணனால மறுபடியும் பிறப்பிறப்பு அதுவும் என்னது நிரந்தரமா அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் என்ன மாதிரி பிறவி, அசுர இனங்களுக்குள்ளேயே இருக்கிறாங்கன்னு. அதனால நம்ம என்ன பண்றோம், பகவத்கீதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பகவான் என்னென்ன குணங்கள்ல இருக்கணும்ன்றெல்லாம் குறிப்பிட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு சின்ன சின்ன குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி எல்லா விஷயம் கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும், அதெல்லாம் நல்லபடியா நினைச்சு பார்த்து நம்ம அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம செய்ய வேண்டிய விஷயம். நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், பகவானின் வேதத்தை நம்ம ஆத்தாரமா எடுத்துக்கணும் நம்பிக்கையோட அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.20 ஸ்லோகம். जय श्री माता जी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। आसुरीं योनिमापन्ना मूढा जन्मनि जन्मनि माम् अप्राप्यैव कौन्तेय ततो यान्ति यतमां गतिम्। हरे कृष्ण माताजी। மாதாஜி, குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவெடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அப்ப இந்த மாதிரி பக்தி பாதையில வராம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதுவும் அதர்மத்தை செய்யும் போது என்ன ஆயிடுறாங்க, அவங்க என்னைக்குமே பகவானை அடைய முடியாது. அப்ப இருக்கலே தோல்வின்றது இதுதான், இருக்கலே பெரிய கஷ்டம்ன்றது இதுதான் இல்லைங்களா? ஏன்னா காருண்யம் நிறைஞ்ச பகவான் அவங்கள நம்ம அடையிறதுதான் இருக்கலே சிறந்த விஷயம், நம்ம வாழ்க்கையோட அல்டிமேட் கோல் இல்லைங்களா? ஆனா அதுவே அவங்களுக்கு என்னதான் கிடைக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரு எப்பயுமே அசுர இயல்புகள்லயே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அப்ப மீண்டும் மீண்டும் இந்த ஜட உலகத்திலே பிறப்பெடுப்பாங்க. அதுவும் எப்படி இருப்பாங்களாம், படிப்படியாக மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அவங்களோட அதர்ம காரியங்களை பொறுத்து அவங்களுக்கு என்ன ஆயிடும், மறுபடியும் கீழ் நோக்கி பிறவிகள் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.21 ஸ்லோகம். रामकृष्ण प्रभु जी, हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। त्रिविधम नरक्षेत्रम सर्वम नाशनम आत्मना काम क्रोध तथा लोभस तस्मत् एतत्रयम् त्याजते। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। காமம், கோபம், பேராசை இதுதான் நரகத்துக்கு போற வழி சரிங்களா? அப்ப நம்ம அந்த ஒரு வழியில போறோம், அது நம்மளுக்கு ஆபத்தை கொடுக்குதுன்னா டேக் டைவர்ஷன் இருக்கும் இல்லைங்களா? நம்ம அந்த வழியில நம்ம போக மாட்டோம். அப்படின்னும் போது இந்த மூணு என்னன்னா நம்ம நரகத்துக்கு கொண்டு போற வழி. காமம் எது, இந்த ஜட உலக சம்பந்தப்பட்ட ஆசைகள், அது கிடைக்காத பட்சத்துல கோபம், அதுக்கப்புறம் ஒரு ஆசை அடைஞ்சா இன்னும் நிறைய ஆசைகள், அப்படி நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் 3 வழி இருக்கு. அந்த 3 வழியும் நம்மள எங்க கொண்டு போகும், நரகத்துக்கு கொண்டு போகும். அப்ப அவை ஆத்மாவை அழிவு பாதையில். அப்ப ஆத்மா என்ன பண்ணணும், பக்தி சேவை பண்ணி பகவானை அடையணும். அதுலதான் அது திருப்தி அடையும் இல்லைங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்தா எவ்வளவு கஷ்டத்துல போனாலும் நம்மளுக்கு தைரியமும் நம்பிக்கையும் வருது இல்லைங்களா? அப்ப பக்தி தான் ஆத்மாவை பலப்படுத்தும். ஆனா ஆத்மா இந்த நிலைப்பாட்டுல இருக்கும்போது என்ன ஆகுது, அது தன்னோட அல்டிமேட் கோலை அடைய முடியறது இல்ல. அப்ப ஆத்மாவை அழிவுப்பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். நம்மளுக்குலாம் இப்ப ஞானம் வந்துருச்சு இல்லைங்களா? பகவத்கீதை படிச்சு நம்ம எல்லாரும் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானோட உபதேசங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆசை, கோபம், பேராசை இதெல்லாம் நம்ம துறந்துடணும். எப்படி துறக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமம் ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் வேண்டாம், அது அழிவு பாதைக்கு கூட்டு போகுது. அப்ப யார் மேல ஆசைப்படணும், நம்மளோட பகவான். அவங்கள ஆசைப்படாம இருக்கிறதுக்கு ஒரு ரீசன் கூட இருக்காது. அவங்கள பிடிக்காதுன்னு சொல்றதுக்கு ஒரு ரீசன் கூட இருக்காது இல்லைங்களா? ஏன்னா நம்மளுக்கு வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. நம்ம ஏதாவது கஷ்டப்படுறோம்னா அது நம்ம கர்ம பலனால்தான் படுறோம் இல்லைங்களா? அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும், அனுபவிச்சுதான் ஆகணும். நம்ம தவறு பண்ணிட்டோம்னா அதுக்கான தண்டனை அனுபவிக்காதான் வேணும் இல்லைங்களா? அப்ப அத என்ன பண்ணணும், நம்ம அதை கவனத்துல எடுத்துக்காம நம்ம இனிமேலாவது நல்லபடியா நம்ம பகவான் நல்லபடியா பக்தி பண்ணி நம்ம அடையணும் போது அப்படிப்பட்ட உயர்ந்த பகவான் அவங்க மேல நம்ம ஆசை வைக்கணும். அப்ப கோபம் அதை எப்படி செலுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது நம்ம சாஸ்திரத்தை பத்தியோ பகவானை பத்தியோ தவறுதலா ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், கோபப்படலாம். இப்ப அர்ஜுனன் என்ன பண்றாங்க,
அதர்மம் இருக்கு. அத அவங்க அவங்களுக்கு பிடிச்சவங்க இத்தனைக்கும் பீஷ்மர், துரோணாச்சாரியர் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். கூட பிறந்தவங்க தான் இல்லைங்களா, அவங்க எல்லாம யாரு கௌரவர்கள் எல்லாமும் அவங்களோட ஃபேமிலி தான். இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள தவறு பண்றாங்கன்னு போது அவங்க மேல கோபப்பட்டவங்கள அழிக்கிறாங்க இல்லைங்களா. அப்போ யாருக்கெல்லாம் பகவானும் சாஸ்திரத்தை தவறா சொல்றாங்களோ அழிக்க கூடாது, அன்பால சொல்லி நம்ம அவங்கள புரிய வைக்கணும். சரிங்களா. அப்புறம் பேராசை, உண்மையிலேயே நம்ம பேராசைப்படலாம். டிவோஷனல் சர்வீஸ இன்னும் அதிகமா எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு நம்ம பண்ணலாம். இப்ப யாராவது ஒரு டிவோஷனல் சர்வீஸ் மட்டும் பண்றாங்கன்னா, ஓ அவங்க ஒண்ணுதான் பண்றாங்களா, நம்ம இன்னும் நிறைய பண்ணணும், அது போட்டியில இல்ல, இன்னும் ஆசைகள். சரிங்களா. அப்ப நிறைய பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல பண்றது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், பக்தி செயல் நம்ம இன்னும் அதிகப்படி நம்மள ஈடுபடுத்தணும். அதுல பேராசை இருக்கணும். அப்ப இந்த மாதிரி நம்மள ஈடுபடுத்திக்கிட்டோம்னா, ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயத்துல இல்லாம பக்தி சேவையில இந்த 3 விஷயத்தை நம்ம ஈடுபடுத்தணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எப்பயுமே பகவானை நம்ம திருப்தி பண்ணுவோம், பகவானை நம்ம அடைவோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.22 ஸ்லோகம். ஜெயந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. एदैर्विमुक्त कौन्तेय तमोद्वारैस्तिर्भिर्नरः आशरत्यात्मनः श्रेयः ततो याति परां गतिम्. हरे कृष्ण माताजी. மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன், பக்தியில இருக்கிறவங்க இந்த 3 விஷயங்கள்ல இருந்தும் தப்பிப்பாங்க இல்லைங்களா. தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து, அப்ப அங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி செயலில் ஈடுபடுவாங்க. தன்னுணர்வுக்கு, அதுதான் ஆத்மா நித்தியமானது இல்லைங்களா, அந்த விஷயத்துல ஆத்ம உணர்வுல இருந்து செயல்களை செய்வாங்க. அப்போ தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை, ஆத்மாவுக்கு நல்ல விஷயங்கள்ன்றது பக்தி சேவை தான் இல்லைங்களா. அப்ப நமக்கே நம்ம நல்லது செஞ்சுக்கணும்ன்றது பக்தி பண்றது. செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான், பகவானை அடைகிறோம் அப்படின்ற இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 16.23 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. यशास्त्र विधिम उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम अवाप्नोति न सुखम न पराम गतिम. हरे कृष्णा माताजी. கிருஷ்ண மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அப்ப சாஸ்திரத்தை நம்பல, அதை ஃபாலோ பண்ணலன்னா என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கட்டுப்பாட்டுல இல்லாம இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அப்படி கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்கும்போது பக்குவம் இருக்காது, அப்புறம் சந்தோஷம் இருக்காது, அதுக்கப்புறம் பகவானை அவங்க அடைய முடியாது. அப்ப எல்லாத்துலயும் உங்களுக்கு என்ன ஏற்படுது, வீழ்ச்சி ஏற்படுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாரு பக்குவத்தோட டிவோஷனல் சர்வீஸ சந்தோஷமா ஈடுபட்டு பகவானை அடைகிறோமோ அவங்கதான் என்னது, நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியும் அடைய முடியும். மத்தது 16.24 ஸ்லோகம். விஜயலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. तस्मात् शास्त्रं प्रमाणन्ति कार्यकार्यं व्यवस्थितं ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहर्हसि. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे दैवासुर सम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः. ॐ श्रीकृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी, प्रणाम. हरे कृष्ण, प्रणाम स्मिशिता, हरि बोल. 16.24 ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நமக்கு நன்மை தீமை தெரியணும்னா நம்ம வேதத்தை தெரிஞ்சுக்கணும். வேதத்தை முழுமையா தெரிஞ்சுக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பகவத்கீதையும் அதை எப்படி அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும்ன்றத பாகவதத்துல உள்ள பியூர் டிவோட்டிஸோட வாழ்க்கை முறையிலையும் நம்ம நல்லபடியா நம்ம வழிகாட்டுறதுக்கு பியூர் டிவோட்டிஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அவங்க எந்த பாதையில போறாங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது நம்மளாலையும் அதை சரிவர ஃபாலோ பண்ண முடியும். அப்ப பாகவதமும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அப்போ எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்கள் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் குருவோட கைடன்ஸோட, பரம்பரையில போனஃபைடு பரம்பரை 4 பரம்பரைகள் இருக்கு, அதுல உள்ள குருக்களோட கைடன்ஸோட நம்ம என்ன பண்ணணும்,
சாஸ்திர விதிகளை தெரிஞ்சுக்கணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்ப நம்ம நல்லபடியா ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நம்மள விடுபடுத்திக்கணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்? சாஸ்திரம், பகவான், குரு, இவங்களோட சாஸ்திரம், பகவான், குரு, இவங்களோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்க வந்து ஒரு பிக்சர் இருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனுஷன் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கிளையில தொங்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள சுத்தி நிறைய தேனீக்கள்லாம் வந்து கடிக்குது. மேல வந்து என்ன இருக்கு? ஒரு தேன் கூடு இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை எலி, கருப்பு எலி இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா யானை இருக்கும், பலமான யானை. அது இந்த மரத்தை வேரோட அசைக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பகவான் இருப்பாங்க, நம்மளோட சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட். இங்க பாத்தீங்கன்னா இது கஷ்டங்கள் நிறைஞ்ச ஒரு குளம் இருக்கு. சரிங்களா? பாம்புகள், அது அபாயம் நிறைஞ்ச குளம் இருக்கு. இந்த மனிதர் என்ன பண்றாங்க? இந்த மனிதன்னா நம்ம, சரிங்களா? என்ன பண்றாங்க இவங்க? இந்த தேன் கூடு இருக்கு இல்லைங்களா? அதுல இருந்து வர தேனை சுவைக்கிறதுக்காக பிரயத்தனம், போக்கஸ்ட், சிங்கிள் போக்கஸ்டா இருக்காங்க. எதுல? இந்த இதுதான் ஆசைகள், சரிங்களா? இன்பங்கள். அப்போ சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இந்த ஜட உலகத்தில் உள்ளது. இத வந்து அனுபவிக்கிறதுக்காக அவங்க முழு கவனத்தோட இருக்காங்க, வேற எதையும் கவனிக்காம. அப்போ அதுல ஒரு சில தேனை அவங்களால தேன் துளிகளை சுவைக்க முடியும், ஒரு சில தேன் துளிகளை சுவைக்க முடியாது. ஏன்னா பாதி கீழே விழுந்துரும், கொஞ்சம் அவங்களோட வாயில விழும் இல்லைங்களா? அப்ப சில ஆசைகள் நிறைவேறும், சில ஆசைகள் நிறைவேறாது. ஆனா அதையும் நிம்மதியா அனுபவிக்க முடியுமானா கிடையாது. தேனீக்கள் என்ன பண்ணுது? கொட்டுது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த ஜட கஷ்டங்கள், 7 கஷ்டங்கள் இருக்கு இல்லைங்களா? பிறப்பிறப்பு, முதுமை, நோய், அப்புறம் அதிபூத, அதி ஆத்மா, அதி தெய்வா. இந்த கஷ்டங்கள்லாம் நம்மள தேன் எப்படி அந்த மனிதனை கடிக்குதோ அந்த மாதிரி நம்மள சிரமப்படுத்துது. இங்க பாத்தீங்கன்னா வெள்ளை எலி, கருப்பு எலி. இது பாத்தீங்கன்னா டே நைட்டு. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நம்ம மரணத்தை நோக்கிதான் பயணம் பண்றோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த எலி என்ன பண்ணுது? நாள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அது இந்த மரத்தோட கிளைய கடிச்சுக்கிட்டே வரும். அப்போ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த மனிதன் என்ன பண்ணுவாங்க? இந்த மெட்டீரியல் உலகத்துல விழுந்துருவாங்க இல்லைங்களா? அப்ப பிறப்பிறப்பு சுழற்சி, அந்த கஷ்டங்கள் இருந்து ஜட வாழ்க்கையில விழுந்துருவாங்க, மிசரிஸ் ஆஃப் ஓஷன் சொல்லுவாங்க. அப்ப மரணம், அதுதான் இது அடையாளம். டே அண்ட் நைட்டு ஒவ்வொரு நாளும் கடக்கும் போது இந்த ஆசைகள் இவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நாட்கள் கடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு நாள் இவங்களுக்கு மரணம்ன்றது வரும். இன்னொன்னு இந்த யானை, அது என்ன பண்ணுது? கர்மா, நம்ம செஞ்ச கர்ம வினைகள், அது நம்மள வேரோட அசைக்க பார்க்கும், சரிங்களா? இப்படி இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல ஒரு சிறந்த மார்க்கமா பகவான் தன்னோட கையை கொடுக்குறாங்க. எதுக்கு? இவ்வளவு கஷ்டத்துல இருக்கு, கீழே விழுந்தாலும் பாம்பு இருக்கு, அதுவும் வந்து ரொம்ப கஷ்டமானது, பிறப்பிறப்பு சுழற்சி, அது மாதிரி நீ அடையிற சந்தோஷமும் நித்தியமானது இல்ல, வா அப்படின்னு சொல்லி பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த மனிதன் அதை கவனிக்காம என்ன பண்ணாங்க? தன்னோட இந்த நிரந்தரம் இல்லாத சந்தோஷத்துல ஒரு கஷ்டத்துக்கு நடுவுல இருக்காங்க இல்லைங்களா? இதுதான் அறியாமைன்றது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? சாஸ்திரம், பகவான் நம்மளுக்கு எப்படி கை கொடுக்குறாங்க? சத்சங்கம் மூலியமா, பானஃபைடு பரம்பரை மூலியமா, குரு மூலியமா, டிவோட்டிஸ் மூலியமா, சாஸ்திரத்தின் மூலியமா, பகவத்கீதை பாகவத்தின் மூலியமா பகவானை அடைய மார்க்கம், அதுதான் பகவான் நம்மளுக்கு கை கொடுக்கறது இல்லைங்களா? பகவான் நாலேஜ் யாரு கொடுத்தாங்க? பிரம்மா, மகாலட்சுமி, சிவபெருமான், 4 குமாரர்கள். அப்ப பகவானோட வழியில வரும்போது அந்த பரம்பரையில நம்ம கனெக்ட் ஆகுறோம்னா பகவானோட கையை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரிதான். அப்ப குருக்களும் சாஸ்திரமும் நம்மள என்ன பண்ணும்? பகவான் கிட்ட கூட்டிட்டு போகும் பக்தி செயலை பண்ணும்போது. அப்ப அப்படிப்பட்ட சத்சங்களை நம்ம என்ன பண்ணோம்? பரம்பரையோட நம்மள இணைச்சுக்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? அதுல இணைச்சிக்காம இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடும் போது அது அவ்வளவு உன்னதமான சந்தோஷத்தை நமக்கு கொடுக்காது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? எப்பயும் பக்தி செயலை நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அப்ப குரு சத்சங்களை என்னைக்கும் இணைஞ்சிருக்கணும். சாஸ்திரத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அதை நம்ம வாழ்க்கையில நல்லபடியா கடைபிடிக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதான பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 16வது அத்தியாய பாராயண பலன்கள். அனைத்து ஜீவராசிகளும் வசமாக. சௌராஷ்டிரத்தை ஆளும் கட்கவர்மன் என்னும் அரசனின் அரிமர்தனன் என்னும் யானை மதம் பிடித்து தெருவில் ஓடி அனைவரையும் துரத்த ஆரம்பித்தது. யானைக்கு பயந்து அந்த தெருவில் உள்ள அனைவரும் ஓடி ஒளிந்து கொண்டனர். அப்பொழுது ஒரு பாமரன் பயமில்லாமல் யானைக்கு எதிர் சென்றான். அவனை கண்டதும் யானை அமைதியுற்றது. இது எப்படி நடந்தது என்று அனைவரும் அந்த பாமரனை கேட்க,
தான் அனுதினமும் கீதையின் 16வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதாய் கூறியதோடு இந்த அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் அனைத்து ஜீவராசிகளும் வசமாகும் என்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி.